Hello viewers, City Car Trainers, highly professional personal car training. Viewers, இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா in this video நான் என்ன சொல்ல போறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா how to manage on a slope. ஸோ ஆக்சுவலாக எல்லாருக்குமே ஒரு ஸ்லோப் வந்து ஒரு டிஃபிகல்ட் டாஸ்க்காகவே இருக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம சார் கூட ஸ்லோப் ட்ரைனிங்காக தான் வந்திருக்கோம் உள்ள டிஃபென்சிவ் கார் பார்க்கிங் செஷனில். ஸ்லோப் டாஸ்க் இஸ் ஆல்சோ ஒன் ஆஃப் த டாஸ்க். மெயினாக இப்போ இந்த ஸ்லோப் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஆக்சுவலாக ஒரு ரேம்ப், ஸ்ட்ரெயிட் ரேம்ப். இதில் ஈச் அண்ட் எவ்ரி ஸ்டிக் இருக்கும் இந்த இடத்துல. ஸோ இந்த ஈச் அண்ட் எவ்ரி ஸ்டிக்கில் ஹேஸ் டு ஸ்டாப் அண்ட் ஹேஸ் டு மூவ் த வெஹிக்கிள். ஸோ இந்த ஒரு ஸ்டிக்லையும் அவர் வந்து மூவ் பண்ணணும் ஸ்லோப்பில். ஸோ இதோட ஸ்லோப் தியரி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹாஃப் கிளச், லீவ் த பிரேக், ஆக்சிலேட் பண்ணணும். ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் எப்பயுமே நம்ம என்ன பண்ணணும், ஸ்லோப்பில் ஸ்டாப் பண்ணிட்டு தான் மூவ் பண்ணணும். இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கியரில் தான் இருக்காரு. நவ் ஐ வில் ஷோ யூ த பெடல் வியூ. ஸ்டாப் பண்ணுங்க வெஹிக்கிள், கிளச் அண்ட் பிரேக்னா. ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வியூவர்ஸ் ஃபர்ஸ்ட் கியரில் இருக்காரு. He has pressed the clutch and brake. ஸோ இப்போ நீங்கள் நல்லா பார்த்தீங்கனாலே தெரியும் அவர் கிளச் அண்ட் பிரேக் ப்ரெஸ் பண்ணியிருக்காரு. இப்போ இந்த ஸ்லோப்பில் பிரேக்லேருந்து கால் எடுத்தால் வண்டி பின்னாடி போகும். ஸோ வாட் he has to do is he has to leave the clutch off, then only he should leave the brake. Yes sir, பண்ணுங்க பார்க்கலாங்க. Slightly leave the clutch. Very good. Hold the clutch now. Leave the brake here. Press the accelerator here now. Very good, very good. Stop again. Press the clutch and brake now. Again. Off clutch first. Slightly leave the off clutch here. Leave the brake now. Very good. Perfect. Take the clutch from the brake here. Good, good, good. Again stop the vehicle now. Press the clutch and brake now. ஸோ வியூவர்ஸ் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க ஃபர்ஸ்ட் அவர் கிளச்சை ஆஃப் விட்டுட்டு ஹோல்டு பண்ணுறாரு. வெயிட் பண்ணுங்க ஒரு நிமிஷம். அந்த ஆஃப் கிளச் நம்ம எதுக்கு விடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தட் ஆஃப் கிளச் ஆக்ஸ் as a brake. நோ அகைன் லீவ் த கிளச் ஹியர் சார். ஸ்லைட் லீவ் த கிளச். லைட்டாக அப்படியே ஹோல்ட் பண்ணுங்க. நோ டேக் பிரஸ் ஆக்சிலேட்டர் ஹியர். வெரி குட், வெரி குட், வெரி குட், வெரி குட். அகைன் ஸ்டாப் த வெஹிக்கிள் நோ. பிரஸ் த கிளச் அண்ட் பிரேக் ஹியர். அகைன் ஒன் மோர் டைம். ஆஃப் கிளச். டேக் லெஃப்ட் ஃப்ரம் த பிரேக் ஹியர் நோ. பிரஸ் ஆக்சிலேட்டர். வெரி குட், சூப்பர் சார். ஸ்டாப் அகைன். ஸோ வியூவர்ஸ் இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்துருக்கீங்க how far he came அப்படின்றது. அகைன் you will be practicing it. Yes sir, one more time. Good, good, good. பண்ணுவோம். Press the accelerator here. I want you to press the accelerator. Off clutch, leave the brake, press the accelerator. Accelerator, accelerator, accelerator here now. Very good, very good. Again stop the vehicle here. Stop again one more time. Off clutch, leave the brake, press the accelerator. Very good, very good. Stop here. Stop. So viewers, இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் how you have to manage on a slope. So ஒரு simple theory தான். Half clutch, leave the brake, accelerate, and you have to be in first gear. So I hope you like this video and you come to a conclusion how you are training the clients and how the clients are getting trained. We have a Facebook page named Nidhi Driving Instructors. So Facebook page like பண்ணுங்க. City Car Trainers YouTube channel subscribe பண்ணுங்க. Always need your support viewers. Thank you.